ஹே கைஸ், இன்றைக்கி நான் என் கார்டனுக்குள்ளே போகும்போது என்னுடைய கூஸ்பெரி பிளான்ட்டில் நான் வந்து இந்த லீஃபை நோட்டீஸ் பண்ணேன். ஸோ இதை பார்த்த உடனே எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, லீஃப் கட்டர் பீயாக தான் இருக்கும்னு தோணுச்சு. இருந்தாலும் கூகுளில் ஒரு சர்ச் பண்ணிட்டேன். இதோடைய டேமேஜ் சிம்டம் வந்து லீஃப் கட்டர் பீ தாங்க. ஸோ இந்த லீஃப் கட்டர் பீயை நம்ம கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஏன் அப்படின்னா, இது வெறும் லீஃப் போர்ஷனை மட்டும்தான் அஃபெக்ட் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் இது எந்த ஒரு எக்கனாமிக் டேமேஜையும் காஸ் பண்ணாது. ஸோ இதுக்காக நம்ம எந்த இன்செக்டிசைடுக்கும் போக வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ இது எப்படி நான் வந்து பார்த்த உடனே லீஃப் கட்டர் பீ அப்படின்னு கண்டுபிடிச்சேன் அப்படின்னா, இங்கே பாருங்கள், இது மாதிரி சர்க்குலராக நமக்கு வந்து கட் ஆயிருக்கு இல்லையா? ஸோ இதுதான் வந்து அதுக்கான ஒரு அடையாளம் அப்படின்னே சொல்லலாங்க. ஆமாம், எப்படி வந்து கேட்டில் கிரேசிங் அப்பியரன்ஸ் வந்து இப்போ ரைஸ் ஃபீல்டில் கேட்டில் கிரேசிங் அப்பியரன்ஸ் இருந்துச்சுன்னா எப்படி அது வந்து ஸ்வாமிங் கேட்டர்பில்லர் அப்படின்னு கண்டுபிடிக்கிறோமோ, அதே போல் எந்த ஒரு பிளான்ட்லேயும் வந்து சி ஷேப்டு சொல்லலாம், இல்லை ஓவல் ஷேப்பாக இருக்கலாம், இல்லை வட்ட வடிவில் இருக்கலாம். எப்படி இருந்தாலுமே மார்ஜின்லேருந்து இது மாதிரி ஒரு கிளியரான கட்டிங் இருந்தது அப்படின்னா இது வந்து லீஃப் கட்டர் பீ தான். நம்மளால் கூட நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து ஒரு பேப்பரில் சர்க்கிள் கட் பண்ணுறோன்னு வைங்களேன், நம்ம இவ்வளோ கிளியராக கட் பண்ணுவோமா? ஆனால் நம்ம விட அறிவு குறைஞ்ச பீ தான், ஒரு சின்ன தேன் பூச்சி தான். ஆனால் அது எவ்வளோ நீட்டாக கட் பண்ணியிருக்கு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இது வந்து பாலினேட்டும் பண்ணுது. இந்த எதுக்காக இப்படி கட் பண்ணுது அப்படின்னா, இந்த லீஃப் பிட்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அது கட் பண்ணிட்டு போகுது இல்லையா, அந்த பிட்ஸை வச்சு தான் அது தன்னுடைய வீட்டை உருவாக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதோடைய ஹைவை உருவாக்குது அப்படிங்கிறாங்க. சரி, இதோடைய ஹைவ் எங்கே இருக்கும்? அதாவது பொந்துகள் இருக்கு இல்லையா, என்னதான் இடம் கொடுத்தாலும் நான் கொஞ்சோண்டு இடத்துல தான் வாழ்வேன் அப்படிங்கிற மாதிரி, என்னதான் நிறைய இடம் இருந்தாலுமே நார்மலான ஹனிபீஸ் மாதிரி ஹைவ் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணாமல் அந்த நம்மளுடைய வால் கிராக்ஸு, நம்ம பெரிய பெரிய ட்ரீஸில் எல்லாமே கிராக்ஸ் விழுந்திருக்கும் இல்லையா, அந்த கிராக்ஸில் தான் அதோடைய ஹைவ், அதோடைய நெஸ்ட் வந்து பில்ட் பண்ணிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்காக தான் இந்த லீவ் பிட்ஸ் எல்லாமே அது கலெக்ட் பண்ணிட்டு போகுது. நெக்ஸ்ட்டு, அப்பார்ட் ஃப்ரம் அதோடைய நல்லதுக்காக மட்டும் இல்லாமல் பிளான்ட்டுடைய நல்லதுக்காகவும் அது பாலினேட் பண்ணுது. நான் அடிக்கடி சொல்கிற மாதிரி பாலினேஷன் பை ஹனிபீஸ் இஸ் கால்ட் மெலிட்டோஃபில்லி. ஸோ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு லீஃப் கட்டர் பீலேருந்து கலெக்ட் பண்ணக்கூடிய ஹனியானது நம்ம நார்மல் பீஸ்லேருந்து கிடைக்கிற ஹனிக்கு 20 மடங்கு அதிகமாக நமக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இந்த லீஃப் கட்டர் பீயோடைய ஆரிஜின் வந்து வெஸ்டர்ன் யூஎஸ். ஆமாம், வெஸ்டர்ன் யூஎஸ். லீஃப் கட்டர் பீயோடைய சயின்டிஃபிக் நேம் மெகாசைல் ஆந்த்ரசீனா. இது வந்து ஒரு ஹைமனாப்டீரான் பெஸ்ட். ஏன்னா வந்து இது ஒரு ஹனிபி இல்லையா, ஹனிபி எல்லாமே ஹைமனாப்டீரா, இது வந்து ஒரு ஹைமனாப்டீரான் பெஸ்ட். ஸோ இன்னைக்கு நம்ம லீஃப் கட்டர் பீயை பற்றி நம்ம நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ ஃபார் மோர் வீடியோ சப்ஸ்கிரைப் சேனல். பை.